September we met, I can tell by your smile. Hello friends, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பிகாம் அல்லது அக்கவுண்ட்ஸ் ரிலேட்டடான டிப்ளமோ கோர்ஸ் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனிங்கும் கொடுத்து கூட வந்து அலவன்ஸா வந்து 100 ரூபாய் டெய்லி கொடுக்குறாங்க. அது எங்க அப்படின்ற டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். நீங்க நினைக்கலாம் ட்ரைனிங்கும் கொடுத்து கூட காசு தராங்களா, யாரா அது அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மதுரை கோரிப்பாளையத்துல கல்பாலம் ரோடு அப்படின்ற ஏரியால வந்து பத்மா ராஜன் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்கு. இது மூலமா வந்து அக்கவுண்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்க வந்து பிகாம் படிச்சிருக்கலாம் அல்லது டிப்ளமோல அக்கவுண்ட்ஸ் ரிலேட்டடான கோர்ஸ் படிச்சிருக்கணும். இதுக்கு இந்த ட்ரஸ்ட் மூலம் நீங்க வந்து பயிற்சி பெற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி நீங்க பயிற்சி பெற ஒவ்வொரு நாளுக்கு வந்து 100 ரூபாய் கொடுக்குறாங்க. அது போக வந்து மாநில தொழிற்பயிற்சி குழு அது மூலமா வந்து SCVT அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இந்த சர்டிபிகேட்டை வச்சு நீங்க பிரைவேட் கம்பெனில வந்து ஃப்ரெஷரா வேலை தேடும் போது உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் பெனிஃபிட் கொடுப்பாங்க. பத்மராஜம் ட்ரஸ்ட் ஆல்ரெடி வந்து அக்கவுண்ட் எக்ஸிக்யூட்டிவ் கோர்ஸ் வந்து தனியாவே பண்ணிக்கிருக்காங்க. அவங்க வந்து தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தோட சேர்ந்து இந்த ஃப்ரீ கோர்ஸையும் அறிவிக்கிறாங்க. அதனால இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களே வந்து சில தனியார் கம்பெனில வந்து உங்களுக்கு வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க, வேலையும் வாங்கி தர்றாங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தர இந்த நம்பருக்கு வந்து நீங்க மேல என்ன டீடைல்ஸ் வேணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல போய் விண்ணப்பிச்சுக்கலாம், இல்ல இந்த ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை போன் பண்ணி விண்ணப்பிச்சுக்கோங்க. டிசம்பர் 6 வந்து லாஸ்ட் டேட். சோ இந்த வீடியோ வந்து பிகாம் அப்புறம் டிப்ளமோல அக்கவுண்ட்ஸ் ரிலேட்டடான கோர்ஸ் படிச்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இந்த வீடியோ முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க.